ஹே காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய லிட்டில் சிஸ்டர் எனக்கு கேர்ள்ஸ் பண்ணி விட்டுட்ருக்காங்க. இந்த கேர்ள்ஸ் எனக்கு செட் ஆச்சா என்னன்னு தெரியல, பட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா தான் இருந்தது. ஆக்சுவலி என்னென்னா இந்த கேர்ள் மிஷின் வாங்கி 1 இயர் ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லை. இதுதான் பார்த்தீங்கன்னா அதோட ஃபைனல் லுக். நான் எங்கே எவ்வளோ சீக்கிரமாக அவசரமாக கிளம்பிட்டுருக்கேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபேவரட் ரொம்ப பிடிச்ச ஒரு கசின், ஸ்பெஷல் கசின், அவங்களுக்கு இன்றைக்கி பர்த்டே. ஸோ அவங்களோட பர்த்டேக்காக தான் கிளம்பிட்டுருக்கேன். நைட்டே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் அவங்களுக்கு வந்து ரெயின்ட்ரியில் கேண்டில் லைட் டின்னர் வித் சர்ப்ரைஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கெட் டுகெதர் மாதிரி மீட் பண்ணி சும்மா ஒரு கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக கிளம்பிட்டுருக்கேன். நான் அந்த லிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா ஜூடியோவில் எடுத்திருக்கேன். அந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் வாட்ச் நான் பேர் பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோடய ஃபைனல் அவுட்லுக். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன நடந்துன்றது டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டாடா, பை பாய்.